வெல்கம் டு யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் ட்ரெயினுங்க. நிற்கிறதாங்க நீலகிரி லெஜெண்டரி நீலகிரி 12672ங்க. இன்னையிலேருந்து இப்போ தான் மேட்டுப்பாளையம் வந்திருக்குங்க. வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெல்கம் பேக் டு ஒரு புது vlogங்க. ரைட் நோ நம்ம மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோங்க. டைம் 7:02 ஆகுது. நம்ம இங்கே எதுக்கு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோவோட வேர்ல்டு ஹெரிட்டேஜ் ட்ரெயினுங்க. மேட்டுப்பாளையம் டு ஊட்டி போகிற ஊட்டி டாய் ட்ரெயினில் தாங்க இன்றைக்கி போக போகிறோம். ட்ரெயின் நம்பர் 06136. 7:10க்கு மேட்டுப்பாளையத்துலேருந்து டிபார்ச்சருங்க. எப்பவுமே சீக்கிரமாக வந்துடும், பட் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டு, ஏன்னா காலையில் நேரம் இல்லையா. ஸோ அதுதாங்க ரீசனு. நான் ரொம்ப நாளாக இந்த ட்ரெயினில் போகணும்னு நினச்சிட்டு இருந்தேங்க. ஃபைனலாக நம்ம இன்னைக்கு இந்த ட்ரெயினில் போக போகிறோங்க. நம்மக்கிட்ட டைம் நிறையா இல்லை. குயிக்காக போய் ட்ரெயினோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் ஷாட்ஸ்லாம் எடுத்துகிட்டு நம்ம பயணத்தை ஆரம்பிக்க வேண்டியதுதான். நம்ம ஜேர்னி வந்துட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட 4 மணி நேரம் 50 நிமிஷம் இருக்கு போதுங்க. நிறையா பேசலாம் வாங்க. இணையவழி பயணத்தில் இணைந்திருங்கள், சேர்ந்தே பயணிப்போம். ஸோ அந்த 2வது பிளாட்ஃபார்ம் நேம் போர்டுக்கு அப்படியே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீலகிரி மவுண்டன் ரயில்வே மியூசியம் இருக்குங்க. ஸோ நமக்கு டைம் இல்லை, அதனால நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலைங்க. டைம் இருந்தால் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. டைம் 7:06 ஆகுதுங்க. 7:10க்கு ட்ரெயின். நம்ம அந்த லோக்கோமோட்டிவ் பார்த்துட்டு ஏறிக்க வேண்டியதுதான். எவ்வளோ ஸ்டீமன் பாருங்க. இன்னைக்கு எக்ஸ் கிளாஸ் ஸ்டீம் இன்ஜின் தாங்க புல் பண்ண போகுது. இந்த வண்டிக்கு குன்னூரில் ஒரு லோக்கோ சேஞ்ச் இருக்கு. குன்னூரில் ஒய்டிஎம் டீசல் லோக்கோ மாட்டுவாங்க. இந்த எக்ஸ் கிளாஸ் ஸ்டீம் லோக்கோ பார்த்தீங்கன்னா முதல்ல தயாரிச்சது சுவிட்சர்லாந்துங்க. இப்போ ரீசெண்டாக வர்ற இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா தயாரிச்சது நம்ம பொன்மலை ஜிஓசி ஒர்க் ஷாப் தான். இந்த வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா X37401ங்க. டைம் 7:08, 2 நிமிஷம் தான் இருக்குது. குயிக்காக நம்ம கோச்சுக்கு போய்க்கலாம் வாங்க. நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஜேர்னி பண்ண போகிறோங்க. F1ல 12வது சீட்டு. ஹார்ன் அடிச்சிட்டாங்க, எடுக்க போகிறோம். ஏழு தெரியுது. தண்ணி நிறையா இருக்குங்க. பவானி ரிவர் காவேரியோட ஒரு ட்ரிபியூட்ரி. அப்படியே பிளாக் தண்டர் Ketti main road Metupalayam. வெல்கம் டு கல்லாருங்க. இது வந்து ஒரு டெக்னிக்கல் ஸ்டாப்பு. இதிலிருந்து நம்ம மலைப்பாதையில் ஏற போகிறோங்க. ஒரு 7 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம பிளெயின்ஸில் தான் வந்திருக்கோம். இதுக்கு மேலே மலைப்பாதை. உங்களுக்கு அந்த போர்டு காமிக்கிறேன். போர்டு காமிச்சதுக்கப்புறம் ஒரு சில இம்பார்ட்டன்ட் டெக்னிக்கல் இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது. அதையும் ஷேர் பண்ணுறேங்க. ஸோ இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேக் சிஸ்டம் ஆரம்பிக்குதுங்க. பாருங்கள், 2 தண்டவாளத்துக்கு நடுவில்
நடுவில் ஒன்று இருக்குது பாருங்கள், இதுதான் ரேக் சிஸ்டம்ங்க. ரேக் அண்ட் பினியன் சிஸ்டம்னு பேர். ஸோ இதை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதாங்க அந்த ரேக் அண்ட் பினியன் சிஸ்டம். இதிலிருந்து மலைப்பாதை ஆரம்பங்க. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா மலைப்பாதையை ஆரம்பிக்குதுங்க. அந்த கிரேடியன்ட் ஆரம்பிக்குது. டெக்னிக்கலாக மேத்தமேட்டிக்கலாக சொல்லணும்னா ஸ்லோப் ஆரம்பிக்குதுங்க. இந்த ஸ்லோப்போட மேத்தமேட்டிக்கல் எக்ஸ்பிரஷன் பார்த்தீங்கன்னா 1/12ங்க, இல்லைன்னா 8.33%. ஸோ அந்த கிரேடியன்ட் இல்லை ஸ்லோப்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம சமதளத்தில் 12 ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு சமம். ஸோ அதுதான் வந்துட்டு 1/12ங்க. ஸோ இந்த ரேக் அண்ட் பினியன் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா தமிழில் பல் சக்கர அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு அனலாஜி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சைக்கிள் சக்கரத்தில் அந்த செயின் சுற்றுது பாருங்க, அந்த செயின் பார்த்தீங்கன்னா ஒரு பல் சக்கரத்தில் தான் சுற்றும். ஸோ அதே கான்செப்ட் தாங்க. இங்கேருந்து ஸ்லோப் ஆரம்பிக்குதுங்க. ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்ஜின் பின்னாடி இருந்து நம்ம கோச்சஸ் எல்லாம் புஷ் பண்ணுது. ஸோ இன்ஜின் வந்துட்டு கீழே சரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக இந்த பல் சக்கர அமைப்பு வந்து உதவுதுங்க. சென்டர் சைடு கோச்சில் மட்டும் ஒரே ஒரு என்ட்ரி டோர் தாங்க. இதுதாங்க நம்ம கோச்சு 4/4. இந்த பக்கம் 4, அந்த பக்கம் 4. நம்ம சீட்டு 12ங்க, விண்டோ சீட்டு. ட்ரெயினோட கப்ளிங்கே வித்தியாசமாக இருக்குங்க. ஸோ கல்லாரில் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாம் இருக்குங்க, யூஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். இப்படி இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிரேடியன்ட் ஆரம்பிக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இந்தியாவிலே ஸ்டீப்பஸ்ட் மவுண்டெயின் ட்ராக் இதுதாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 3-4 மவுண்டெயின் ரயில்வேஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். கல்கா, சிம்லா, டார்ஜிலிங் ஹிமாலயன் ரயில்வே, அப்புறம் மாதேரன், நம்மளோட ஊட்டி. ஸோ இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது இது வந்து ரொம்ப ஸ்டீப்பான ரயில்வே ட்ராக்குங்க. ஸோ ஒவ்வொரு கோச்சுக்கும் ஒரு கார்டு இருக்காங்கங்க. அவங்க தான் அந்த கோச்சோட கதவுகளை எல்லாம் மூடுறாங்க. நல்ல ஒரு கர்வு, ஸ்டீப்பு, அப்புறம் கர்வு, இன்ஜின் நல்லாவே தெரியுது. மலைச்சாரல் மாதிரி தூவிட்டு இருக்குது. ட்ரெயின் கீழே போகாமல் இருக்கிறதுக்கு அந்த இது வச்சுட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு தெரிலங்க, நிறைய பேர் கயிறு, அந்த மரம் இருக்கிற அந்த இதெல்லாம் இருக்கும்ல ரம்பமா, அதெல்லாம் எடுத்துட்டு முன்னாடி போயிட்டுருக்காங்க. ஸோ இங்கே நிற்கிதுங்க நடுவழியில். ஸோ ட்ரெயின் பின்னாடி போகாமல் இருக்கிறதுக்காக அந்த வீலுக்கு பின்னாடி அந்த ஏதோ வச்சுட்டு இருக்காங்க. எனக்கு அது பேர் தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம கெஸ் பண்ணது கரெக்ட் தாங்க. 2 கிலோமீட்டர் முன்னாடி மரம் விழுந்திருக்கான். அதுக்கு தான் கிளியர் பண்ண வண்டியிலே ஆளுங்க வந்திருக்காங்க, அவங்க போயிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் எந்த பிளாக்கேஜும் இல்லைங்களா. ஸோ அதை கிளியர் பண்ணிட்டா வண்டி எடுத்துருவாங்க, நம்ம ஊட்டி போயிடலாங்க. நான் இப்போ தான் இங்கே பின்னாடி 2 பேர் தெரியுறாங்க பாருங்கள், அதில் ஒருத்தர்கிட்ட பேச்சு கொடுத்தேன். அவர் தான் சொன்னாருங்க, இதுக்கு முன்னாடி 4 நாள் மழையினால வந்துட்டு வண்டி கேன்சலுங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் ரெஸ்யூம் ஆகிருக்கு. நேற்று நைட்லாம் மேட்டுப்பாளையத்தில் செம மழையை பார்த்துட்டு வண்டி இருக்காதுன்னு நினச்சேன். ஸோ அந்த தைரியத்தில் தான் 6:15 வரைக்கும் தூங்கினேங்க. 6:15க்கு எழுந்திரிச்சு மெசேஜை பார்த்தேன், ஷார்ட் ப்ரிப்பேர் ஆகிருக்கு அப்படின்னு வந்தது. ஸோ அதுக்கப்புறம் அவசரமாக கிளம்பி வந்தேங்க. ஸோ அதனால தான் லேட் ஆகிடுச்சு நம்ம ரயில்வே ஸ்டேஷன் வர. இல்லைன்னா எப்பவும் போல் நம்ம சீக்கிரமாகவே வந்திருப்போம். ட்ரெயின் ரிவர்ஸ் போகுதுங்க, ரிவர்ஸ் போயிட்டு கொஞ்சம் முன்னாடி போகுது.
பாருங்க மரம் கிளியர் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பெரிய மரம். இந்த மரம் தாங்க விழுந்திருக்கு. இதை கிளியர் பண்ணுறதுக்கு ஒம்பது 39 ஆகுதுங்க. ஹில்க்ரோவ்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு தண்ணி பிடிக்கிற ஸ்டாப். ஸோ எல்லாம் அந்த வியூ பாயிண்ட் பார்க்க போயிட்டு இருக்காங்கங்க. ஸோ நம்ம ஒரு அரை மணி நேரம் கிட்ட அங்கே மரம் விழுந்த நேரம் மரம் கிளியர் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் ஆயிடுச்சுங்க. ஸோ அதனால் இப்போ டிலேல தான் இருக்கோம். இங்கே இது ஒரு டெக்னிக்கல் ஸ்டாப்புங்க. இங்கே வந்துட்டு ஸ்டீம் இன்ஜினுக்கு தண்ணி ஏற்றுவாங்க. அது போக அங்கே பாருங்கள் வியூ பாயிண்ட் எக்கச்சக்கமான பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ வியூ பாயிண்ட்டு ப்ளஸ் டெக்னிக்கல் ஸ்டாப்புங்க. இந்த இடத்துல குரங்குங்க நிறையா இருக்குங்க. ஸோ அதனால் இந்த இடம் வந்தோடனே காடுங்க எல்லா விண்டோவையும் வந்து க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாங்க. தண்ணி ஏற்றுறது பாருங்க. ஆரன் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் குயிக்காக அந்த வியூ பாயிண்ட் கேப்சர் பண்ணிட்டு ஸ்டீம் இன்ஜினுக்கு தண்ணி ஏற்றுறது பார்க்கும்போது வடிவேல் காமெடி தாங்க குழம்பு. ஸோ போன டெக்னிக்கல் ஹால்ஸில் நான் ஹில்க்ரோவ்னு தப்பாக சொல்லிட்டேங்க. இப்போ தான் நம்ம ஹில்க்ரோவ் வந்திருக்கோம். டைம் 10:25ங்க. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் கிட்ட டிலேல தான் வந்துட்டு இருக்கோம். ட்ராக்கோட ஸ்டீப்னஸ் பாருங்க எப்படி ஏறுது அப்படின்னு பாருங்க. ஏறி அங்கே ஒரு பிரிட்ஜுங்க. ஃபேரு பார்த்துடலாங்க. ஃபஸ்ட் கிளாஸ் ஃபேரு 600 ரூபாங்க. செகண்ட் கிளாஸ் ஃபேரு 295 ரூபா. இதில் நான் சர்வீஸ் சார்ஜோ கன்வீனியன்ஸ் சார்ஜோ எதுவும் சேர்க்கல. சேர்க்காத ஃபேரு. இந்த வண்டியில் மொத்தம் 4 கோச் இருக்குங்க. ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ரிசர்வ் கோச்சு, 2 செகண்ட் கிளாஸ் ரிசர்வ் கோச்சு, ஒரு செகண்ட் கிளாஸ் அன்ரிசர்வ்டு கோச்சுங்க. ஆகுதுங்க. ரன்னிமேடில் இருக்கோம். இந்த வண்டி உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ஓல்டு கோச் தான். ஸோ பவர் சாக்கெட்லாம் எதுவும் இல்லை. ஸோ நீங்கள் வர்ற மாதிரி இருந்தீங்கன்னா இப்படியே எக்கச்சக்கமான ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுப்பீங்க. ஃபோனை ஃபுல் சார்ஜ் போட்டு வாங்க. பவர் பேங்க் எக்ஸ்ட்ராவாக எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா நடுவில் ஏதாவது டிலே ஆச்சுன்னா உங்களுக்கு பவர் பேங்க் ஹெல்ப் பண்ணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஊட்டியோ குன்னூரோ போய் தான் வந்துட்டு மறுபடியும் பவர் போட முடியும். ஸோ அதனால் மறக்காமல் பவர் பேங்க் எடுத்துகிட்டு வாங்க. இதில் கொஞ்சம் வீடுகள்லாம் கூட இருக்குங்க. ஏதோ ஒரு ஆறு ஓடுது. வெல்கம் டு ஊட்டிங்க. மழை வர்றப்ப நம்ம வர்றோமா இல்லை நம்ம வர்றப்ப மழை பெய்யுதான்னு தெரியல. பட் இந்த மாதிரி நம்ம சீனிக்கான ரூட்டெல்லாம் மழை வர்றப்ப தாங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். எக்ஸாம்பிளுக்கு ஷொர்ணூர் நிலம்பூர் ரோடு, அங்கே மரங்கள்லாம் இப்போ கட் பண்ணிட்டாங்க. நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நல்ல ஒரு மழைக்காலத்தில் போய் அழகாக கேப்சர் பண்ணிட்டோம். அதே மாதிரி இந்த ரூட்டுங்க நல்லா தண்ணி ஓடிட்டு இருக்கு. பட் இந்த ரோடு இதே மாதிரி சீனிக்காக தாங்க இருக்கும். ஏன்னா இது ஒரு யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டு. ஸோ யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டு கிடைச்சாலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்த நம்ம எப்படி இருந்ததோ அப்படியே ப்ரிசர்வ் பண்ணி ஆகணுங்க. ஹெரிட்டேஜ் பாரம்பரியத்தை நம்ம மெயின்டைன் பண்ணியே ஆகணும். ஸோ இந்த ரூட்டு நீங்கள் இன்னும் 50 வருஷம் 100 வருஷம் கழித்து வந்தாலும் இவ்வளோ சீனிக்காக தாங்க இருக்கும்.
தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டுங்க. ஒன்று தஞ்சாவூர் பெரிய கோயில், அப்புறம் இன்னொன்று இந்த நீலகிரி மவுண்டன் ரயில்வே. வேறு எதாவது இருக்கான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு எதாவது தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பல் சக்கரங்க, அந்த சைக்கிள் செயின் மாதிரி தான் இருக்குது. ஸோ ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே எங்கேயுமே நடுவில் கிடைக்காதுங்க. ரன்னிமேடில் தான் வந்து ஒருத்தங்க வந்து ஃப்ரூட்ஸ் விற்றுட்டு இருக்கிறத பார்த்தேன். ஃப்ரூட்ஸை தவிர வேறு எந்த ஐட்டமும் கிடைக்காது. ஸோ நீங்கள் இந்த ட்ரெயினில் வர மாதிரி இருந்தால் ப்ரெட்டு ஜாமு அந்த மாதிரி எடுத்துகிட்டு வாங்க, இல்லைனா ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா மேட்டுப்பாளையத்துலேயே டிஃபன் வாங்கிக்கோங்க, இல்லை அங்கேயே டிஃபனை முடிச்சுடுங்க. டீ எஸ்டேட்லாம் ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ அந்த பக்கம் நிற்கிறது குன்னூர் ஊட்டி பேசஞ்சருங்க. டெய்லி 3 ட்ரிப்பு, இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே வருங்க. டைம் 11:45 ஆகுதுங்க. வெல்கம் டு குன்னூருங்க. ஸ்டேஷன் கோடு வந்து ONR. டைம் வந்து 11:50 ஆகுது. இங்கே வந்து ஒரு 10 நிமிஷம் ஆகுது. இங்கே வந்து ஃபுட் ஸ்டால் இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட்டு, டிஃபன் ஐட்டம், ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் கிடைக்குது. நீங்கள் மேட்டுப்பாளையத்தில் எதுவும் வாங்காமல் வந்துட்டிங்கன்னா, இல்லை ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்காமல் வந்துட்டிங்கன்னா, இங்கே வந்து உங்களோட பசியை ஆற்றிக்கலாம். இந்த ரூட்டில் போகிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தாங்க, தைய தைய தையா தையா அந்த ஒரே பாட்டு தான். ஸோ அதில் ஷாருக் கான் ஒரு ட்ரெயினில் ஆடிட்டு வருவார் இல்லைங்க. அந்த ட்ரெயின் ரூட் பார்த்தீங்கன்னா குன்னூர்லேருந்து ஊட்டி, ஊட்டி டு குன்னூர் ரெண்டும் மாறி மாறி எடுத்திருப்பாங்க. ஏன்னா அப்வியஸாக குன்னூர்லேருந்து கீழே மேட்டுப்பாளையம் போகிறப்போ அந்த வீடியோவை எடுக்க முடியாது. ஏன்னா டான்ஸ் ஆடணும், அதே சமயம் கீழே இறங்கணும், மேலே ஏறணும். ஸோ அது வந்து டேஞ்சர் இல்லையா? ஸோ அதனால் குன்னூர் டு ஊட்டி அந்த ஸ்ட்ரெச்சில் தாங்க அந்த பாட்டு எடுத்திருக்காங்க. ஸோ அதுதான் நான் அந்த ட்ரெயினில் வந்ததுக்கு ஒரே ரீசன். அப்புறம் நம்ம ட்ரெயின் விளாகிங் பண்ணுறோம், ஃபேமஸான ஒரு ரூட்டு, ஃபேமஸான ஒரு லெஜெண்டரி ட்ரெயின், அதை நம்ம சேனலில் காமிக்கணும். இது இன்னொரு ரீசனுங்க. குன்னூர்லேருந்து கொஞ்சம் ரிவர்ஸ் போயிட்டு அப்புறம் தான் ஊட்டி லைனில் போவாங்க. ரிவர்ஸ்லேருந்து இப்போ ஃப்ரண்ட்டு போகிறோங்க.
வெல்கம் டு ஊட்டிங்க. ஸ்டேஷன் கோட் UAM. டைம் 1 மணி ஆகுதுங்க. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 5 நிமிஷம் டிலேல நம்ம ஊட்டி ரீச் ஆயிருக்கோம். ஆனால் இந்த 46 மணி நேரத்தை கவர் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 5.25 மணி நேரம் ஆயிருக்குங்க. பட் அது ஏன்னு நமக்கு அப்வியஸாக தெரியும், அது ஹில்லு மேலே ஏறினால தான் ரீசனு. ஸோ இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டீம் இன்ஜின் வந்து எந்த ஸ்ட்ரெச்சுக்கு வேணாலும் ஓட்டலாங்க. ஆனால் டீசல் இன்ஜின் பார்த்தீங்கன்னா குன்னூர் டு ஊட்டி ஸ்ட்ரெச்சில் மட்டும்தான் ஓட்ட முடியும். இந்த வருஷத்துக்கு முன்னாடி தாங்க குன்னூர் டு ஊட்டி வந்துட்டு டீசல் இன்ஜின் யூஸ் பண்ணுறாங்க. டீசல் இன்ஜின் யூஸ் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் குன்னூர் ஊட்டியில் இருக்க மக்கள்லாம் ஸ்டீம் இன்ஜின் தான் யூஸ் பண்ணணும்னு கோரிக்கை வச்சாங்களாம். பட் வழக்கம் போல் நம்ம சதர்ன் ரயில்வேஸ் அதை காது கொடுத்து கேட்கல. டு ஆப்ரேஷனல் எஃபிஷியன்சி அப்படிங்கிறத காரணம் காமிச்சு டீசல் இன்ஜின் தாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு அந்த ஊட்டி ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள ட்ரெயின் என்ட்ரு ஆனோடனையும் முதல்ல ஃபிளாஷ் ஆன ஒரு சீன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளத்தை அள்ளிதா படத்துல கார்த்திக் இதே மாதிரி ட்ரெயின்ல ஊட்டி வந்து இறங்குவாரு. இறங்கி வெளியே போகும்போது கவுண்ட் பண்ணி வந்துட்டு டிக்கெட் டிக்கெட் டிக்கெட்னு கேட்பாரு. அந்த சீன் தாங்க ஃபிளாஷ் ஆச்சு. அதே மாதிரி இருக்கு. அந்த சீன்ல எப்படி பார்த்தனோ அதே மாதிரி இருக்குங்க. குன்னூர் டு ஊட்டி நம்ம வந்து ஸ்ட்ரெச் பார்த்தீங்கன்னா நான் வீடியோல கொஞ்சம் தான் கவர் பண்ணியிருக்கேன். ஏன்னா தையா பாட்டில் செம்மையா கவர் பண்ணிட்டாங்க. ஸோ அதை விட பெட்டரா நம்மளால கவர் பண்ண முடியாது. ஸோ அதனால கவர் பண்ணலைங்க. ஸோ மினிமல் ஃபுட்டேஜ் தான் குன்னூர் டு ஊட்டி எடுத்திருக்கேன். பட் குன்னூர்லேருந்து மேட்டுப்பாளையம் அந்த ஸ்ட்ரெச் நான் எக்கச்சக்கமாக ஆட் பண்ணியிருக்கேங்க. ரூட்டில் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் டு ஊட்டி ஒரு ட்ரெயின், ஊட்டி டு மேட்டுப்பாளையம் ஒரு ட்ரெயின் ஆப்ரேட் ஆகுதுங்க. அது போக குன்னூர் டு ஊட்டி, ஊட்டி டு குன்னூர் வந்துட்டு 3 ட்ரெயின் ஆப்ரேட் ஆகுதுங்க. குன்னூர் டு ஊட்டி 3 ட்ரெயின், ஊட்டி டு குன் ட்ரெயின் ஆப்ரேட் ஆகுதுங்க. மேட்டுப்பாளையம் டு ஊட்டி ஸ்ட்ரெச்சில் டிக்கெட் கிடைக்கலைன்னா வருத்தப்படாதீங்க. குன்னூர் டு ஊட்டி ட்ரை பண்ணுங்க. ஏன்னா 3 ட்ரெயின் இருக்கு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அன்ரிசர்வ்ட்லேயே சீட்டு கிடைக்கும். ஸோ அந்த 3 ட்ரெயினோட டைமிங்ஸ் என்ன, ஃபேர் என்ன அப்படிங்கிறது நான் ஸ்லைடில் போடுறேன், பார்த்துட்டு வாங்க. இங்கே ஒரு செல்ஃபி பாயிண்ட் இருக்குங்க. கரெக்டாக பிளாட்ஃபார்முக்கு ஆப்போசிட்டில் ஐ லவ் ஊட்டின்னு எழுதியிருக்காங்க. முன்னாடி ஒரு பழைய கோச் ஒன்று டிஸ்பிளேக்கு வச்சுருக்காங்கங்க. இதோட எண்டுக்கு வந்துட்டோங்க. குட்டி கதை இன்னைக்கு இல்லை. ஏன்னா நான் எக்கச்சக்கமான ஃபேக்ட்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ அதனால இன்னைக்கு குட்டி கதை இல்லை. இன்னொரு ஐகானிக் தமிழ் சினிமாவோட ஓப்பனிங் சீனை நான் மறந்துட்டேங்க. கோபுர வாசலிலே படம்னு நினைக்கிறேன், கார்த்திக் பானுப்ரியா நடித்த படம். ஸோ அந்த படத்தோட ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீம் இன்ஜின் ஒரு சவுண்ட் வந்தது இல்லைங்க. அந்த ஸ்டீம் இன்ஜின் சவுண்ட்லேருந்து ஆரம்பித்து இந்த ஊட்டி ட்ரெயின் மலையேறது தான் காமிச்சு, அது மேலே வந்துட்டு இளையராஜா BGM பாருங்க. எனக்கு இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது 3 அண்ணா மைண்டில் ஓடிச்சுங்க. ஒன்று அந்த தையா பாட்டு, 2வது கோபுர வாசலில் BGM, 3வது வந்துட்டு கவுண்டமணி இங்கே டிக்கெட் கேட்குறது, அதுதாங்க ஓடிச்சு. ஸோ வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டாங்க. வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் சொல்கிறேங்க. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் போகும்போது ஊட்டி டு மேட்டுப்பாளையம் போகும்போது 3.5 மணி நேரம் தாங்க எடுத்துக்குது. பட் ஆனால் அப்ஃபீல்டில் வரும்போது 1.5 மணி நேரம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்குது. ஏன்னா அது நம்ம ஃபிசிக்ஸ் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணலாங்க. அதுக்கு காரணம் நியூட்டனும் அவர் கண்டுபிடிச்ச புவியீர்ப்பு விசையும் தாங்க. நம்ம மேலே ஏறும்போது கிராவிட்டிக்கு எகெயின்ஸ்டாக போகிறோம், அதனால டைம் அதிகமாக எடுக்குதுங்க. கீழே இறங்கும்போது நம்ம புவியீர்ப்பு விசையோடு சேர்ந்து இறங்குறோம், அதனால டைம் கம்மியாகுதுங்க. ஸோ அதுக்குள்ள ட்ரெயின் ஃபில் ஆயிடுச்சுங்க. ஸ்டேஷனுக்கு வெளியவே ரெஸ்டாரண்ட் இருக்குங்க, ரயில்வே ரெஸ்டாரண்ட்.
அவ்வளோதான், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு என்னென்ன ட்ரெயின் பண்ணலான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். பட்டா பாய், டேக் கேர், ஸ்டே சேஃப்.